ஹாய் ஆஃப்டர் அ லாங் கேப் ரொம்ப நாளாக வீடியோவே போட முடியல அண்ட் என்னோட சேனல் ஃபைனலி 500 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிடுச்சு. தேங்க்யூ ஸோ மச். இன்னைக்கு ஒரு ஃபெயிலியர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஈஸியான ரெசிபி கூட எனக்கு மட்டும் ஏன் இப்படி கடவுள் சோதிக்கிறாருன்னே தெரியல. ரசகுல்லா செய்யலான்னு நல்லா கொதிக்கிற பாலை வச்சுட்டு அதில் ஹாஃப் லெமனை ஊற்றிட்டு நல்லா பன்னீர் எடுத்து வச்சுட்டேன். கையில் நல்லா அழுத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்து உருண்டை பிடிக்கும் போதே உருண்டையாகவே வரல, உதிரி உதிரியாக பூந்தி மாதிரி வந்துருச்சு. அப்படியே ஒன்னோட ஒன்றா ஒட்டி ரவுண்டா இல்லைன்னா என்ன வந்த ஷேப்பை பண்ணி சொல்லி வச்சு பண்ணிட்டேன். இப்போ ஜீனி பாகு ரெடி பண்ணிட்டு ஏலக்காய் போட்டுட்டு இந்த பன்னீர் உருண்டையும் போட்டேன். நானும் குலாப் ஜாமுன் மாதிரி வரும் அப்படின்னு கிச்சனுக்கு போக ஹாலுக்கு போகன்னு வந்து பார்த்தேன். கடைசி வரைக்கும் வரவே இல்லை. எப்படி போட்டேன்னா அதே மாதிரியே இருந்துச்சு. சரி கொஞ்ச நேரம் விட்டுட்டு போவோன்னு பார்க்குறேன், அப்பையும் வரல. எடுத்து கடிச்சு பார்த்தா வெறும் பன்னீரை ஜீனியில முக்கி சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. நல்லாவே இல்லை. இதுல என்ன மாரல் ஆஃப் த ஸ்டோரினா, 1/2 லிட்டர் பால், சுகரு, ஏலக்காய் எல்லாமே வேஸ்ட். ஏன் எனக்கு மட்டும் இப்படி வரல? உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல பார்க்குறேன். பாய்.